இப்போ எந்த பிளேஸில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் கண்டோன்மெண்ட் பார்க்குக்கு அப்படி பேக் சைடில் நண்பன் அத்தோ ஸ்டால் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த கடையை தான் நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இங்கே வந்து அத்தோ வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மெட்ராஸில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த ஸ்டாலை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். ஸோ லேட்டாக வந்ததுனால எக் அத்தோ வந்து இல்லை, வெஜ் அத்தோ மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை வந்து டேஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம கேட்டிருந்த வெஜ் அத்தோ வந்து டேஸ்ட் பண்ணிடலாம். டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். டிஃப்ரெண்டான ஃபுட்டு மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது. ஏன்னா நான் வந்து இந்த நூடுல்ஸு அதெல்லாம் சாப்பிட்டுங்க. ஆனால் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ ஆரிஜின் வந்து பர்மா தான். பட் பல்லாவரத்தில் எங்கே ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பன் அத்தோ ஸ்டால்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். முட்டை அத்தோ, அப்புறம் வந்து முட்டை மாஸ், அதாவது முட்டை மசாலான்னு சொல்லி ஒன்று, அது ரெண்டுத்தையுமே டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். நான் ரொம்ப லேட்டாக வந்ததுனால நமக்கு வந்து வெஜ் அத்தோ மட்டும் தான் கிடச்சிருக்கு. ஸோ இதுவே வந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. பட் அது வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எனக்கு யோசிச்சு பார்க்கலே ஒரு எக்ஸ்பென்ட் டைமே ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ பரவாயில்ல, நம்ம எப்படியும் 1 வீக் இங்கே தான் இருப்போம். ரிவ்யூ பண்ணுறேன் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சும்மா நம்ம ஒரு மேலோட்டமாக பார்த்தாலே நமக்கு என்னெல்லாம் தெரியுதுன்னா பர்மா நூடுல்ஸு, கேபேஜு, அது வந்து பேஜோ அப்படின்னு சொன்னால் நல்லா இது வந்து மொறுமொருன்னு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்து அப்படியே ஃப்ரை பண்ணி நல்லா கருவை இதை போட்டிருக்காங்க. அது எல்லாம் ஓவராலாக டேஸ்ட் பண்ணையில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே வெஜிடபிள் ஃபுல்லாக சாப்பிட்டா ஒரு ஃபீல் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு ஃபீலில் இருக்குது. டேஸ்ட்டும் சால்ட்டு எல்லாமே கரெக்டாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சைடிஷ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு சூப்பு. எல்லாமே வந்து உடலுக்கு ஆரோக்கியமான ஐட்டமாக தான் இருக்குது. வாழைத்தண்டை கூட பாருங்கள், ஃபைபர் அதிகமாக இருக்குது வாழைத்தண்டில். வந்து டிசனுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். சுட்டுட்டு ரொம்ப நார்மல் சூப் மாதிரி தான் இருக்குது. ஆனால் மிளகுலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. பட் வாழைத்தண்டு போட்டு நான் இதுவரை குடிச்சதில்லை, அதனால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு. ஸோ ஓகே, அதையும் லைட்டாக இதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி. போதும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடல தான் அந்த டேஸ்ட்டு ஃபுல்ஃபில் ஆகுது. இங்கே 2 பேர் வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்டையும் கேட்டலாம் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ ரெகுலராக வரீங்களாண்ணா? ரெகுலராக வருவேன். ஓகே, உங்கள் நேம்? கோபிநாத். உங்கள் நேம்? தீபக். டேஸ்ட் எப்படி இருக்குது? டேஸ்ட்டு பக்கா இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாதுங்க. எவ்வளோ நாளாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க? ரன் பண்ணுறது வந்து 10 இயர்ஸ் ரன் பண்ணுறாங்க. 10 இயர்ஸ் இதுக்கு முதல் ஸ்டார்ட் வந்து பிலால் பிரியாணி பக்கத்தில் திருவிக்கா ஸ்ட்ரீட், அதான் ஜாயின் பண்ணது அவங்க. அங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க. அங்கேருந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம் இன்னி வரைக்கும். அவங்க டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சதுனால தான் நாங்கள் இன்னி வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஓகே, வரோம் நாங்கள், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே ஓகே ஓகே, தேங்க்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ தவாக்கரியோட மீட் பண்ணுவோம். நெல்லை ஃபுட்டிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு எனக்கு பதிலாக வந்து ப்ரோ வந்து ஃபுட்டை ரிவ்யூ பண்ண போகிறாங்க. சொல்லுங்கள், எப்படி இருக்கு ப்ரோ? சூப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அது என்னதான் போட்டிருக்காங்க? சூப்பில் வந்து வாழைத்தண்டு எல்லாம் போட்டிருக்காங்க. வாழைத்தண்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வேறு ஜென்ரலாக வந்து சூப் வந்து ரொம்ப காரமாக இருக்கும் சில இடத்துலலாம். ஆனால் இங்கே சூப் வந்து நல்லா மிளகு கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி, சால்ட்டியாக கொஞ்சம் நல்லா இருக்கு. காரம்லாம் இல்லை அந்த அளவுக்கு. அடுத்து நம்ம ஃபுட்டீஸ் வந்து உருவாயிட்டு வராங்க. சூப்பெல்லாம் பயங்கரமாக குடிச்சிட்டு இருக்காங்க. கட் பண்ணுங்க. ப்ரோ காலி பண்ணி தாங்க, எனக்கு கொஞ்சம் தாங்க. அப்படின்னா தான் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தனியாக ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியும். நம்மளை ஸோ இவர் தான் கேமராமேனு. ஒரு 2 வீடியோவுக்கு தொடர்ந்து பிடிச்சி கை வலிக்க ஆரம்பிச்சிட்டு போல. ஸோ இன்னொரு ஆள் எங்கள் கூட வந்திருந்தாங்க. அந்த நண்பர்கிட்ட அங்கே பாஸ் பண்ணிட்டாங்க. நம்ம கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்பல எனக்கா கடையை ரிவ்யூ பண்ண போகிறோம் நாளைக்கு. அதை நீனே சொல்லிடல. நெல்லை ஃபுட்டீஸ்